ரூஸ்டர் நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். பலத்த காற்றால உஜ்ஜைனோட மகாக்கல் லோக் காரிடார்ல 6 சப்தரிஷிகள் சிலைகள் சரிஞ்சு விழுந்திருக்கு. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் மகாக்கல் லோக் வழித்தட திட்டத்தின் முதல் கட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வச்சாரு. மத்திய பிரதேசத்தோட உஜ்ஜைன் நகர்ல உள்ள மகாகாலேஸ்வர் கோயில் வளாகத்துல உருவாக்கப்பட்ட மகாக்கல் லோக் நடைபாதையில நிறுவப்பட்ட 7 சப்தரிஷிகள் சிலைகள்ல 6 பலத்த காற்றால இடிந்து விழுந்து சேதம் அடைந்துள்ளதா அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி அளவில் ஏராளமான பார்வையாளர்கள் தளத்தில் இருந்தபோது இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படலைன்னு அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் மகாக்கல் லோக் வழித்தட திட்டத்தின் முதல் கட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வச்சாரு. ஞாயிற்றுக்கிழமை நடந்த சம்பவத்துல மாநிலத்தில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்தை தாக்குவதற்கு எதிர்க்கட்சியான காங்கிரசுக்கு வெடிமருந்துகளை வழங்கியது. திட்டத்தில் ஊழல் மற்றும் கட்டுமானத்தில் தரமற்ற தரம் குறித்து விசாரணையும் கோரியது. மகாக்கல் லோக் நடைபாதையில மொத்தம் 160 சிலைகள் நிறுவப்பட்டிருந்துச்சு. அவற்றில் 10 அடி உயரமுள்ள 6 சப்தரிஷிகளின் 7 முனிவர்கள் சிலையில மாலை 4 மணி அளவில் பலத்த காற்று வீசியதால கீழே விழுந்துச்சுன்னு உஜ்ஜைனோட ஆட்சியர் குமார் புருஷோத்தம் தெரிவிச்சிருக்காரு. அதன் பிறகு நடைபாதை உடனடியா மூடப்பட்டிருக்கு. ஆனா இரவு 7 மணிக்கு மீண்டும் திறக்கப்பட்ட போது ஏராளமான பார்வையாளர்கள் மீண்டும் அந்த இடத்துல குவிஞ்சிருக்காங்க. சேதமடைந்த சிலைகளை மகாகாலேஸ்வர் கோவிலுக்குள் இல்லை, அதை சுற்றி உருவாக்கப்பட்ட மகாக்கல் லோக் வழித்தடத்தில் அவை மீட்கப்படும்னு அவர் கூறியிருக்காரு. இந்த நடைபாதை 1 கிலோமீட்டர் சிலைகள் இடிந்து விழுந்த போது வளாகம் பார்வையாளர்களால நிரம்பி இருந்திருக்கு. ஆனா சம்பவத்துல யாருக்கும் காயம் ஏற்படலன்னு மற்றொரு அதிகாரியும் தெரிவிச்சிருக்காரு. இந்த சம்பவத்திற்கு காரணமான வேகமான காற்று உஜ்ஜைனோட வேறு இடங்கள்ல இருவரை கொன்றிருக்கு. அக்டோபர் 11ஆம் தேதி 2022 அன்று பிரதமர் நரேந்திர மோடி மத்திய பிரதேசத்தோட உஜ்ஜைன் நகர்ல உள்ள மகாகாலேஸ்வர் கோவில்ல மகாக்கல் லோக் வழித்தடத்தை திறந்து வைத்திருக்காரு. 900 மீட்டருக்கு அதிகமான நீளம் கொண்ட இந்த பெரிய நடைபாதை இந்தியாவிலேயே மிக நீளமான ஒன்றாகும். இது பழமையான ருத்ரசாகர் ஏரியை சுற்றி கட்டப்பட்டிருக்கு. நடைபாதையில 200 சிவன் சிலைகளும் இருக்கு. மகாக்கல் லோக் நடைபாதை சுமார் 850 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கு மற்றும் பழமையான மகாகாலேஸ்வர் கோவிலுக்கு வருகை தரும் யாத்ரீகர்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த வசதிகளை அனுபவிக்க அனுமதிச்சிருக்காங்க. நாட்டில் உள்ள 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான மகாகாலேஸ்வர் கோவில் ஆண்டு முழுவதும் பக்தர்களால குவிஞ்சிருக்கும். சிலைகளை உருவாக்கும் பணியிலும் நடைபாதை அமைக்கும் பணியிலும் குஜராத்தை சேர்ந்த நிறுவனங்கள் ஈடுபட்டு வருவதா அந்த அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. மகாக்கல் லோக் திட்டத்தின் மொத்த செலவு ரூபாய் 856 கோடி. முதல் கட்டமா ரூபாய் 351 கோடி செலவாகி இருக்கு. மாநில காங்கிரஸ் தலைவர் கமல்நாத் தனது ட்விட்டர் பக்கத்துல ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காரு. உடனடியா சிலைகளை மீட்க வேண்டும்னு முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்னு அவரது ட்விட்டர் பக்கத்துல அவர் தெரிவிச்சிருக்காரு. தரமற்ற கட்டுமானம் குறித்து விசாரணை நடத்தி அதில் ஈடுபட்டவர்களை தண்டிக்க வேண்டும்னு அவரது முன்னோடி அருண் யாதவ் கூறியிருக்காரு. இது போன்ற பரபரப்பான செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள் ரூஸ்டர் நியூஸுடன். ஊடகம், கார்ப்பரேட், அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.